ஹாய் ஹலோ அருமைஸ் எல்லோரும் எப்படிடா இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தென் நம்ம இன்றைக்கி ஜங்குக்கோட ஒரு ஒன் ஷாட் தாண்டா பார்க்க போகிறோம். நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெய்னி நைட். தென் இது ரொம்பவே ஹாட்டாக இருக்கும்டா. ஸோ நீங்கள் இயர்ஃபோன்ஸ் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? தென் வாங்கடா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஜங்குக்கில் சாரிடி பொண்டாட்டி, சாரிடி ப்ளீஸ், சாரி என்னை பாடுறி, ப்ளீஸ்டி சாரிடி, தெரியாமல் அடிச்சிட்டேன்டி, சாரிடி, ஒர்க் டென்ஷன்டி, நீ வேறு நோண்டிகிட்டே இருந்தியா, அதாண்டி அடிச்சிட்டேன், சாரிடி, பாரு என்ன, சாரி பேபி, பொண்டாட்டி பாரு, பாருன்ற பார்க்க மாட்டியா? பார்க்க மாட்டப்போ எதுக்கு என்ன அடிச்ச? என்னை அடிச்சிட்டல, நீ இனிமேல் பேசாத, போ ஃபஸ்ட்டு, தள்ளு, டோன்ட் டச் மீ, தள்ளி போ, என்கிட்ட பேசாத நீ அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் ரூமுக்கு போய் டோரை க்ளோஸ் பண்ணிடுறீங்க. ஜங்குக்கே உங்களை அடிச்சிருப்பாருன்னா அவர் ஒர்க் டென்ஷனில் கத்திட்டு இருந்திருப்பார். நீங்கள் போய் இப்போ எதுக்குடா கத்தாத அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு அடி விழுந்திருக்கும். இந்த சின்ன விஷயத்துக்கு தான் ஜங்குக் உங்களை அடிச்சிருப்பார். தென் ஜங்குக் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ரூம் டோரை நாக் பண்ணுறாரு. ஒயன் டோர் ஓப்பன் பண்ணுறி, உன் புருஷன் வெளியே நின்று கத்திட்டு இருக்கான், உள்ளே என்னடி பண்ணுற, டோரை ஓப்பன் பண்ணுறி, சாரிடி, ஒயன் டோர் ஓப்பன் பண்ணு, இப்போ நீ டோர் ஓப்பன் பண்ணுறியா இல்லை உடச்சிட்டு வந்துடவா, முடிஞ்சா வாடா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்கோ வந்துடுவேன்டி, முடிஞ்சா வா, சத்தியமாக வந்துடுவேன், சிப்போ, வந்துடவா, என் டென்ஷன் பண்ணதை கொஞ்ச நேரம் தனியாக விடுறியா என்ன ப்ளீஸ். அப்போ ஜங்குக் சொல்கிறாரு, நான் கூட இருக்கேன்டி, ஓப்பன் பண்ணுறேன், நீ ஒன்றும் என் கூடலாம் இருக்க தேவையில்ல, நான் தனியாகவே இருந்துக்கிறேன், ஓப்பன் பண்ணுன்னு சொன்னேன், ஏற்கனவே செம்ம டென்ஷனில் இருக்கேன், சாரியும் எத்தனை வாட்டி கேட்டுட்டேன், ஓப்பன் பண்ணிவிட வரேன், முடியாது போடா, ஓப்பன் பண்ணுறி, முடியாது போ, ஓப்பன் பண்ணுன்றேன், முடியாது போ, ஒயன் பேபி டாலி ஓப்பன் பண்ணுறி, புருஷன் முன்னாடி டோருக்கு வெளியே நிற்க வச்சு என்னடி பண்ணுற, ஓப்பன் பண்ணுறி ப்ளீஸ்டி, ஓப்பன் பண்ண வா, டோர் ஓப்பன் பண்ணு, என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டேன், ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் போய் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் பெட்டில் படுத்துட்டு அழுதுட்ருக்கீங்க. ஜங்குக், பொண்டாட்டி என்னை பாரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதான்னு சொன்னல, போ, பொண்டாட்டி பாரு, முடியாது, தள்ளு, என்னடி புருஷனை தள்ளி விட்ற, வேறு என்ன பண்ண சொல்கிற, நீ தள்ளு, என்கிட்ட வராத, நீ என்னை அடிச்சிட்டல, ஏண்டா உன்னை கம்ஃபர்ட் தானடா பண்ண, அதுக்கு ஏன்டா அடிச்ச, சி, நீ என்கிட்ட பேசாத, எனக்கு டென்ஷன் ஆகுது, தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் உங்களை டைட்டாக ஹக் பண்ணிக்கிறாரு பெட்டில் படுத்த மாதிரி. தள்ளுறோம், விடுன ஜங்குக், விடு அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விட பார்க்குறீங்க. ஆனால் அவர் நகர்ற மாதிரியே தெரியல. ஏன்னா அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார். நீங்கள் அவ்வளோ ட்ரை பண்ணுறீங்க, பட் நாட் யூஸ், உங்களால் முடியல. ஜங்குக் ப்ளீஸ் தள்ளிப்போ, எனக்கு டென்ஷன் ஆகுது, சாரிடி பொண்டாட்டி, தெரியாமல் அடிச்சிட்டேன்டி, ஒரு டென்ஷனில், உன் டென்ஷனை என் மேலே தான் காட்டுவியாடா, நான் வேறு யார் மேலடி காட்டுறது, என் பொண்டாட்டி உன் மேலே தானே காட்ட முடியும், வேறு யார் மேலே போய் நான் காட்டுறது, சொல்லு, தள்ளு, முடியாது, தள்ளுடா ப்ளீஸ், முடியாது, இப்பெல்லாம் பண்ணாதடா, தள்ளுடா, முடியாது, பொண்டாட்டி என்ன, பொண்டாட்டி என்னடா, வரியாடி வெளியே போயிட்டு வரலாம், எங்கே, சும்மா லாங் ட்ரைவ், ஒன்றும் வேணாம், வெளியே மழை பெய்யுதுன்னு எனக்கு தெரியாதா, அதனால தாண்டி கூப்பிட்றேன், வாடி, அந்த கூலிங்கான மழையில் ஜாலியாக போயிட்டு வரலாம், வாடி,
நான் எங்கேயும் வரல, உனக்கு என்னடி போ. ஏய், உன் கூட போகணுன்னு தான் நான் கூப்பிட்றேன், தனியாக போகிறதுக்கெலாம் இல்லை, வா போகலாம். என்னால் வர முடியாது, உனக்கு என்னடி போ. ஏய் வாடி. முடியாது போ. வாடின்ற. முடியாதுடா அப்படா. ஏய் வாடி, போயிட்டு வரலாண்டி, வா. சரி தள்ளு, ரெடியாக வரேன். க்யூட் பேபி. முடிஞ்சா பாரு. சரி சரி போ, குயிக்காக ரெடியா. நீ ரெடி ஆகலையாடா? நானும் தான். ஓ, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா. சரி ஓகே, ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அவனை தள்ளி விட்டுட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வெளியே வரீங்க. அதாவது ரெஸ்ட் ரூம்லேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வெளியே வரீங்க. ஜங்குக் கேட்குறாரு, ஏய் என்னடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்திருக்க? அப்புறம் வேறு என்ன பண்ணும்? டவல் வேர் பண்ணிட்டு வருவேன்னு நினச்சா என்னடி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்க? ஏய் சி, உன் புத்தி எப்படிலாம் போது பருவம், பொல்ல போகிறோம் பருவண்ணா. சரி சரி வாடி போட்டாட்டி போயிட்டரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் கையை பிடிச்சி தரன்னு படிக்கட்டில் இழுத்துட்டு போகிறாரு. ஏய் ஸ்லூடா, என்னால் நடக்க முடியல. ஏன்டி என்னாச்சு? ஒன்றும் இல்லை, லெக் லைட்டாக பெயினாக இருக்காதான். சரி வாடி அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை ப்ரைடல் ஸ்டைலில் தூக்கிட்டு போகிறான். ஏய் விட்றா, என்னடி இழுத்தாலும் வர மாட்டேற, தூக்கினாலும் கீழே விடுறான்ற, என்ன உங்க கதை? சரி சரி வா அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை காரில் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறான். நீங்கள் கேட்குறீங்க, கார்லையாட போகிறோம்? ஆமாண்டி. ஏன் பைக்கில் போகலாமா? இல்லை வேண்டாம், ரெயின் ஃபால் ஆகுது, நம்ம கார்லேயே போகலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக்கும் இப்போது காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்காரு. அந்த மழையில் ரோட்டில் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, எல்லாருமே மழை, அங்கே வந்து செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு ரோட்டில். ஸோ எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. அண்ட் நீங்கள் 2 பேர் மட்டும்தான் காரில் ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கீங்க. நீங்கள் கார் ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கீங்க, மியூசிக் கேட்டுக்கிட்டே ஜாலியாக. அந்த மழைக்கும் அந்த மியூசிக்கும் செம்மையாக இருக்குது. ஜங்குக் கேட்குறாரு, ஏ வயன் பேபி. என்ன பேபி? என்னடா? எனக்கு ஒரு கிஸ் வேணும்டி. அதெல்லாம் முடியாது, மூட்டு ஓட்டு. ஏ ப்ளீஸ் பேபி, ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அதெல்லாம் முடியாது, மூடிட்டு போ. ஏ பேபி ப்ளீஸ் டி, ஒரே ஒரு கிஸ் டி. ஆஹா, ஏய் கார் ட்ரைவ் பண்ணனே, ப்ளீஸ் பேபி ஒரே ஒரு கிஸ். முடியாது போ. ஏ ப்ளீஸ் டி, ஏன்டி உன் புருஷனை எப்படி கெஞ்ச வைக்கிற? அப்போ நீங்கள் கேட்குறீங்க, சரி சரி கிஸ்லாம் விடு, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு ஜங்குக், அதுவா? ஆமாம் அதுதான். எங்கே போகிறோம்? சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள், ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்கிறா ப்ளீஸ், உன் ஒய்ஃப்காக சொல்ல மாட்டியா? எனக்கு கெஞ்ச விட்டல்லடி, சர்ப்ரைஸ் தான், நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. சஸ்பென்ஸ் வைக்காதடா, சொல்லுடா. சர்ப்ரைஸ் டி, சர்ப்ரைஸ்லாம் வெளியே சொல்கிற சர்ப்ரைஸாக இருக்காது, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் அமைதியாகவே சரி விடு அப்படின்னு சொல்லிவிட்டு 2 பேரும் அமைதியாகவே வரீங்க. ரொம்ப சைலண்ட்டாக அந்த ரெயின்க்கும் அந்த மியூசிக் கேட்டுக்கிட்டே வரீங்க. லவ் மியூசிக் தான். ஸோ நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே வரீங்க. நீங்களே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜங்குக் அந்த ரெயின் காருக்குள்ளே 2 பேரும் சைலண்ட்டாக எப்படி இருக்கும்? ஒரு 2 செகண்ட் யோசித்து பாருங்களேன், அப்படி இருக்குது. தென் நீங்கள் ரீச் பண்ண வேண்டிய இடத்தையும் ரீச் பண்ணிட்டீங்க. ஜங்குக், ஏய் ஐஸை க்ளோஸ் பண்ணுறி. எதுக்கு க்ளோஸ் பண்ணன்றா? அதெல்லாம் முடியாது, சர்ப்ரைஸை கண்ணால் பார்த்தா தானே. ஏய் சர்ப்ரைஸ் டி, அது கண்ணை க்ளோஸ் பண்ணு, நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கார்லேருந்து இறங்கி ஒரு அம்ப்ரல்லா எடுத்து விரித்து உங்களை கார்லேருந்து வெளியே கூட்டிகிட்டு வராரு. நீங்கள் உங்கள் ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஜங்குக் கொஞ்சம் தூரம் உங்களை நடந்து கூட்டிகிட்டு போகிறாரு. நீங்கள் எங்கடா போகிறோம் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஐஸ் ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் ஐஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. அது ஒரு சின்ன வீடு. அது எப்படி சொல்கிறது, உட்ஸாலே செஞ்ச வீடு, அழகாக இருக்குது. அது ரொம்ப புல்வெளி, அழகான அந்த உட்ஸ் வீடு. தென் அந்த இடத்துல செம்மையாக ரெயின் ஃபால் ஆகுது. தென்
அந்த வீடு சுற்றி ஒரே தண்ணியாக இருக்கு. நீங்கள் காக்கா காக்கா மூவி பார்த்துருந்தீங்கன்னா ஜோதிகா சூர்யா ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஹவுஸ். அங்கே தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காரு ஜங்குக். ஏய் சூப்பராக இருக்குடா. எப்படி இந்த வீடை எப்படா வாங்கினா? என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுக்கு ஜங்குக் சொல்கிறாரு, இதை நான் வாங்கலடி, இது எங்கள் அம்மா இருக்கும்போது கட்டின வீடு. அத்தை இருக்கும்போதா? ஆமாண்டி, என்கிட்ட இதை பற்றி சொல்கிறதே இல்லை, காட்டினதும் இல்லை. இப்படி ஒரு வீடு இருக்கிறதே எனக்கு தெரியாதேடா. சும்மா எப்பயாவது இந்த மாதிரி சண்டை வந்தால் உன்னை கூட்டிகிட்டு வந்து ஹாப்பி பண்ணலான்னு வச்சுருந்தேன்டி. சி லூஸு. சரி, இப்போ எதுக்கு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்? சும்மா காட்டலாம் தாண்டி, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் 2 பேரும் உள்ளே போகிறீங்க. உள்ளே போய் பார்த்தா அது ரொம்பவே அழகாக இருக்குது அந்த வீடு. நீங்கள் உள்ளே நடந்து போயிட்டுருக்கீங்க சுற்றி பார்த்துக்கிட்டே. அப்போ ஜங்குக் உங்களை சடனாக பேக்கப் பண்ணுறாரு. ஏய் விட்ரா பைத்துக்காரா, விடு. ஏய் கொஞ்ச நேரம்டி வயன், நீ ஏன்டி இவ்வளோ கூலிங்காக இருக்க? பாடி எவ்வளோ கூலிங்காக இருக்குது தெரியுமா? உன் பாடி ரொம்ப ஹாட்டாக இருக்குது ஜங்குக். ஸோ தள்ளிப்போ. ஏய் ப்ளீஸ் டி, கொஞ்ச நேரம் டி ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அவரை தள்ளி விட்டுட்டு போடா லூஸு, எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல உனக்கு? ஏய் இந்த மாதிரி நேரத்தில் தாண்டி பண்ணணும், வேறு எந்த மாதிரி நேரத்தில் அடி பண்ணணும்? ஜங்குக் ரொம்ப பேசுகிறாடா. ஆனால் நீ சரி எங்கேருந்து தாண்டா கற்றுக்கிட்டு வர இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம்? ஏய் இது ஒன்றும் அவ்வளோ பேட் இல்லடி, இதுக்கு மேலேயும் நான் உனக்கு கற்றுத்தரேன் சரியா? ஒன்றும் நீ பிடுங்க தேவையில்ல, ஃபஸ்ட்டு நீ தள்ளுடா, என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் உங்களை சடனாக எடுத்து லிப் லாக் பண்ணிடுற. ஏய் ஜங்குக் தள்ளுறா. ஏய் கொஞ்ச நேரம் டி. இதே மாதிரி உங்களை விட்டாமல் லிப் லாக் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்களால் ப்ரீத் பண்ண முடியல. ஒரு செஸ்ட்லேயே போட்டு செம்மையாக அடிக்கிறீங்க, அப்படின்னு அடிக்கிறீங்க அவரை. அப்போ தான் உங்களை விட்டுறாரு. ஓகே ஓகே அடிக்காத, விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுடுறாரு. என்னடா நீ இப்படி கிஸ் பண்ணுற, பண்ணி வலிக்குது எனக்கு. சாரி பேபி, மாமா ஒரு மூடில் இருந்தேன்னா அதான். என்னது ஒரு மூடில் இருந்தேன்டி? தள்ள நீ ரொம்ப பேடாக பேசுகிற, தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஜங்கு, ஏய் பையன் ப்ளீஸ் டி, ஒரே ஒரு வாட்டி. என்னாலாம் முடியாது, போ. ஏய் போ அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் உங்களை சடனாக ப்ரைடல் ஸ்டைலில் தூக்கிட்டு போயிட்டு உங்கள் ரூம்லேயே தொப்புன்னு போடுறாரு பெட்டில். ஏய் என்னடா பண்ணுற? எதுவும் பேசாத ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஷர்ட் பட்டன்ஸ்லாம் அன்பட்டன் பண்ணுறாரு. ஏய் இப்போ எதுக்குடா ஷர்ட் பட்டன் கழட்டுற? என்ன பண்ணுற நீ? நான் சொன்னல அமைதியாக இருக்கணும், புரிஞ்சுதா? அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஜங்குக் பண்ணுறது சரியில்லை, விட்டுரு, எனக்கு பயமாக இருக்குது, விட்டுறா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக்கில் நான் என்னாடி உன்னை பிடிச்சாடி வச்சிட்ருக்கேன், விடுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரோட ஷர்ட் பட்டனை அன்பட்டன் பண்ணிவிட்டு ஷர்ட்டை கழட்டி தூக்கி போடுறாரு. அது எங்கே போய் விழுந்துன்னு கூட தெரியல. ஜங்குக் உங்களை ஒரு லஸ்ட் ஃபீலோடு பார்க்குறாரு. என்னடா நீ அப்படி பார்க்குற? இதெல்லாம் தப்பு ஜங்குக், இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் சொல்கிறாரு, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பண்ணுறேன், இதெல்லாம் என்னடி தப்பு? எவனும் பண்ணாததே அடி நான் பண்ணுறேன் சொல்கிறி அப்படின்னு கேட்குறாரு. சி
எங்கேருந்து தான் ட்ரம் பீஸ் கற்றுக்கிட்டு வரேன்னே தெரில. உள்ளே போகிறேன் பாருண்ணா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்கோ ஏ வயன் லவ் யூ டி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் லவ் யூ நீ தள்ளி இதெல்லாம் தப்பு இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. நீ என்னோடய ரைட்ஸ் எல்லாமே என் மேலே கை வச்சா கொண்டுடுவேன் உன்னை, தள்ள அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்கோ ஏன் பொண்டாட்டியை தொடுறதுக்கு நான் யார்கிட்ட அடி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஓவர் ஆக்குறாரு. தென் ஆர்மிஸ் நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இது மார்னிங் டைம்னு. பட் அதாண்டா இல்லை, இது வந்து நைட் 10 o'clock. ஓகேவா? நைட் 10 o'clock தான் இந்த ஃபைட் இது எல்லாமே நடந்திருக்கிறது. நோ மார்னிங், ஒன்லி நைட். ஓகேவா? ஜங்கோக் இறங்குடா, இறங்குடா, என் ஃபுல் வெயிட்டை போட்டு எதுக்குடா எம்மளை படுத்துட்ருக்கா? பக்கத்தில் படுவா, பக்கத்தில் படுக்கிறதுக்காடி உன் மேலே வந்து படுத்தேன். ஐ நீட் யூ. எனக்கு நீ இன்னைக்கு ஃபுல்லாக வேணும், புரிஞ்சுதா? ஜங்கோக் என்னடா நீ இப்படிலாம் பேசுகிற? தள்ள, எனக்கு பயமாக இருக்குது, தள்ள. என்னடி பயம்? புருஷன் தானே, என்ன பயம் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ஜங்கோக் இப்படிலாம் பேசாதடா, தள்ளுடா அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்கோக் அப்போ உங்களை செம்ம ஃபோர்ஸாக லிப் லாக் பண்ணுறாரு, செம்ம ஃபோர்ஸாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஜங்கோக் வலிக்குதுடா, தள்ளுடா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கீங்க. ஜங்கோக் அதெல்லாம் காதிலே வாங்குற மாதிரி இல்லை, செம்ம ஃபோர்ஸாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு. தென் ஜங்கோக் லிப் கிஸ்ஸை பிரேக் பண்ணிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நெக்கிட்ட வராரு. உங்கள் நெக்கில் செம்மையாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு, பைட் பண்ணுறாரு. ஜங்கோக் வலிக்குதுடா, எதுக்குடா பைட் பண்ணுற? தள்ளுடா அப்படின்னு சொல்லி அவர் தள்ளிவிட பார்க்குறீங்க. அப்போ ஜங்கோக் உங்கள் ஷர்ட் பட்டன்லாம் அன்பட்டன் பண்ணுறாரு. ஜங்கோக் என்னடா பண்ணுறது? தள்ளுடா, வேணாம் ஜங்கோக் வேணாண்டா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் அதெல்லாம் அவர் காதிலே வாங்குற மாதிரி இல்லை. உங்கள் ஷர்ட் பட்டன் ஃபுல்லாக அன்பட்டன் பண்ணிடுறாரு. தென் நீங்கள் இன்னர்ஸோடு தான் இருக்கீங்க. ஜங்கோக் அப்படியே ஒரு லஸ்ட் ஃபீலில் உங்களை அப்படியே பார்க்குறாரு. செம்மையாக இருக்குடி, பா எவ்வளோ லக்கி தெரியுமா இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஜங்கோக் இப்பெல்லாம் பீஸாடா, தள்ளுடா, தள்ளுடா, ட்ரெஸ்ஸு கூட்றா அப்படின்னு கேட்குறீங்க. ஜங்கோக் உங்கள் இன்னர்ஸ் டாப் டு பாட்டம் ரெண்டுத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறாரு. உங்களுக்கு ஒரு மாதிரியாகிடுது. அவர் உங்கள் பாடியவே ஏதோ கடிச்சு முழுங்குற மாதிரி பார்த்துட்ருக்காரு. என்னடா இப்படி பார்க்குற? கால் மீ டாடி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அவர் அப்படியே ரொம்ப ஷாக்காக பார்க்குறீங்க. என்ன இவன் இப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஜங்கோக் சொல்கிறாரு, கால் மீ டாடி. டாடின்னு சொல்கிறீ அப்படின்னு சொல்கிறாரு. ஜங்கோக் இப்பெல்லாம் பேசாதடா, எனக்கு பயமாக இருக்குடா. என்னடா நீ இப்பெல்லாம் பேசுகிற? விட்றா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கீங்க. ஜங்கோக் கால் மீ டாடி, தட்ஸ் இட் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அப்படியே அவரை வியர்டாக பார்த்துட்ருக்கீங்க. ஜங்கோக் என்னடா நீ இப்பெல்லாம் பேசுகிற? இன்னொரு வாட்டி ஜங்கோக்னு சொன்னோன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நான் உன்னோட டேடின்னு கூப்பிட சொன்னேன். கால் மீ டாடி அப்படின்னு சொல்கிறாரு. இப்பெல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்கோக் உங்கள் செஸ்ட்டு பிடிச்சி ப்ரெஸ் பண்ணிடுறாரு சடனாக. என்னடா பண்ணுற, வலிக்குதுடா பண்ணி அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்கோக்
தப்பு தானே? டேடின்னு கூப்பிடாதது தப்பு தானே? ஜங்குக் ஜங்குக் ப்ளீஸ்டா, வலிக்குதுடா, அப்படிலாம் பண்ணாதடா. என்னடா நீ இத்தனை நாள் இப்படி இல்லை, இன்னைக்கு என்ன புதுசா? என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஜங்குக் பேபி, உன் ஹஸ்பண்ட் வேறு மூடில் இருக்கேன், ஸோ கால் மீ டேடி அப்படின்னு சொல்கிறாரு. ஜங்குக் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் அப்படியே உங்கள் ஹெட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லிப்ஸ் தென் நெக் அப்படியே கையை அப்படியே ரப் பண்ணிக்கிட்டே வராரு அவர் ஹேண்டை வச்சு. தென் உங்கள் செஸ்ட்டை பிடிச்சி செம்மையாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுறாரு. ஏய் வலிக்குதுடா, ப்ளீஸ் இப்பெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் டேடின்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஜங்குக் இப்பெல்லாம் பண்ணாத டேடி, ப்ளீஸ் டேடி, இப்படி பண்ணாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் உங்களே ஷாக்காக பார்க்குறாரு. என்ன சொன்ன? என்னடி சொன்ன? டேடி இப்படிலாம் பண்ணாத, பெயினாக இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் குட்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அந்த இடத்துக்கிட்ட போகிறாரு கை வச்சுக்கிட்டே. எங்கடா கையை கொண்டு போகிற, கையிட்றா பண்ணி அப்படின்னு சொல்லி திட்டுட்ருக்கீங்க. ஜங்குக் அதெல்லாம் காதிலே வாங்குற மாதிரி இல்லை. அந்த இடத்துல அவரோட ஹேண்டை வச்சு என்னமோ பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்கு ஒரு மாதிரியாக ஆகிடுது. ஜங்குக் இந்த மாதிரிலாம் பண்ணாதுடா, எனக்கு ஒரு மாதிரி பண்ணுதுடா அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஜங்குக் மூட் ஆகுதாடி, மூட் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஜங்குக் ப்ளீஸ்டா, டேடின்னு சொல்லுன்னு சொன்னேன் அப்படின்றாரு. நீங்கள் ஜங்குக் ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது அவரோட ஒரு ஃபிங்கரை இன்சர்ட் பண்ணிடுறாரு. ஜங்குக் என்னடா பண்ணுற, கையிட்றா, பெயினாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் நான் உனக்கு ஃபஸ்ட்டே வார்ன் பண்ணேன், டேடின்னு கூப்பிட்டேன்னு, நீ மறுபடியும் ஜங்குக்னே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபிங்கர் வச்சு ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணுறாரு. ஜங்குக் டேடி ப்ளீஸ் டேடி, கையை எடு ப்ளீஸ், பெயினாக இருக்கு டேடி ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் குட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக பண்ண ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் ப்ளீஸ், பெயினாக இருக்கு, கையெடு ப்ளீஸ், டேடி ப்ளீஸ் டேடி, கையெடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் என் பேபி ரொம்ப கெஞ்சுறா, ஸோ கை எடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ப்ளீஸ் கையெடு ஜங்குக் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக் அழுத்துறாரு ஹேண்டை வச்சு. சாரி டேடி, ப்ளீஸ் கையே எடுக்கிறீங்களா ப்ளீஸ் டேடி அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஜங்குக் பொறுமையாக கை எடுக்கிறாரு. ஓகேவாடி, என் பேபிக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. நீங்களும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஜங்குக் அவரோட பேண்ட் பெல்ட்டை ரிமூவ் பண்ணுறாரு. என்ன பண்ணுற, இப்போ இதுக்கு பெல்ட் அவுக்குறா? நோ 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 டேடி ப்ளீஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் அதெல்லாம் காசுலேயே வாங்குற மாதிரி இல்லை. அவரோட பெல்ட் தென் பேண்ட் ரெண்டுத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறாரு. அவர் இப்போ பேண்டிஸோடு இருக்கார். இப்படியே பண்ண முடியாதுல்ல பேபி,
ரிமூவ் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேண்டிஸையும் ரிமூவ் பண்ணிடுறாரு. நீங்கள் அவரோட செஸ்ட்டை பார்க்குறீங்க, செம்மையாக இருக்கு. நீங்கள் அவரோட செஸ்ட்டே பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு மாதிரி உங்களுக்கே டெம்ப்ட் ஆகுது. ஜங்குக், என்னடி, என்ன என் செஸ்ட் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் டேடி ப்ளீஸ் மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக்கு மேலே ஓவராகி கிஸ் பண்ணுறாரு. ரொம்ப பேஷனட்டாக ஜென்டலாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பேஷனட் கிஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோர்ஸாக மாறுது. ரொம்பவே ஹார்ஷாக கிஸ் பண்ணுறாரு. உங்களாலேயே முடியல அவரோட கிஸ். ஏன்னா அவர் அவ்வளோ ஹார்ஷாக ஃபோர்ஸாக கிஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க லிப்ஸில் அந்த பிளட்டே வந்துடும் போல். அவங்களுக்கு அவ்வளோ பெயினாக இருக்குது லிப்ஸ்லாம். தென் இப்படி கிஸ் பண்ணிக்கிட்டே அவரோட இன்செக்ட் பண்ணிடுறாரு. டேடி விட்ரா, பெயினாக இருக்குடா, இப்பெல்லாம் பண்ணாதுடா அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்கு, ஒன்றும் இல்லை பேபி, ஒன்றும் இல்லை, ஸ்டார்ட்டில் தான் இப்படி இருக்கும், ஓகேவா? போக போக பெயின் தெரியாது. அது எனக்கும் தெரியும்டா, பட் இது ரொம்ப பெயினாக இருக்குடா, ப்ளீஸ் விட்ரா, வேணாண்டா இன்னைக்கு ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக், ஒன்றும் இல்லை பேபி, ஓகே அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிவிட்டேன். அவர் மேலே ஓவரான அதே பொசிஷன்லேயே பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே ஃபோர்ஸாக பண்ணுறாரு. உங்களால் பெயின் தாங்க முடியல. ஜங்குக் ஜங்குக் ப்ளீஸ்டா, வலிக்குதுடா, ஸ்லோவாவது பண்ணுடா, ஃபோர்ஸாக பண்ணாத, வலிக்குதுடா அப்படின்னு சொல்கிறீங்க. ஜங்குக் அப்போது இன்னும் ஃபோர்ஸாக பண்ணுறாரு. நான் என்ன சொன்னேன், டேடின்னு சொல்ல சொன்னான், மறுபடியும் மயிராட்டம் ஜங்குக் ஜங்குக்குன்ற. சாரி டேடி ப்ளீஸ் டேடி, ப்ளீஸ் ஸ்லோவாக பண்ணுங்க டேடி ப்ளீஸ், பெயினாக இருக்குது டேடி அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக், டேடின்னு கூப்பிடும்போது அப்படியே பூஸ்டப் ஆகுதுடி, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல வயன், ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபோர்ஸாக பண்ணுறாரு. உங்களால் பெயின் தாங்கவே முடியல. ஜங்குக் ஜங்குக் டேடி இப்படி நீங்களும் மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்கீங்க. தென் இப்படியே அந்த ஒரு மேக் அவுட் செஷன் அப்படியே ஃபினிஷ் ஆகுது. அவர் செம்ம ஃபோர்ஸாக பண்ணதில் அவருக்கு செம்மையாக மூச்சு வாங்கியிருக்கும். ஸோ அப்படியே உங்கள் பக்கத்தில் படுத்துடுறாரு. ஜங்குக் சொல்கிறாரு, வயன், ஹே வயன், என்னடா, லவ் யூ டி, லவ் யூ லாட்ஸ், லவ் யூ ஸோ மச் பேபி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் போ, எனக்கு எவ்வளோ பெயினாக இருக்குது தெரியுமா, இவ்வளோ ஃபோர்ஸாக வாடா பண்ணுவ, சி போ அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது ஜங்குக், ரொம்ப பெயினாக இருக்கா பேபி அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள், ஆமாம், என் இடத்துல இருந்தேன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும் என் பெயின்னஸ்லாம், உனக்கு எங்கேருந்து தெரிய போகுது, எதுக்கிட்ட அவ்வளோ ஃபோர்ஸாக பண்ணுற, என்னால் முடியல ஜங்குக், இன்னும் அந்த மாதிரி பண்ணாதடா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக், சாரி பேபி, மாமா ஒரு மூடில் இருந்தேன்னா அதான் என்ன பண்ணுறேன்னே தெரியல, ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணிட்டேன்னா சாரி பேபி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள், சரி வீடு முடிஞ்சு போச்சு, பாஸ்ட் இஸ் பாஸ்டா, இப்போ தானேடி நடந்தது, பரவாயில்ல விடு, அதான் முடிஞ்சிடுச்சுல்ல, அதை பற்றி பேசி என்ன யூஸ், எனக்கு பெயினாக இருக்கு போடா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஜங்குக், நான் வேணா மெடிசன் போட்டு விடவா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள், மெடிசனா, சி என்ன மெடிசன்,
அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ ஜங்குக் ஒரு பெட்ஷீட் எடுத்து உங்கள் மேலே கவர் பண்ணிவிட்டு உங்கள் லெக்கிட்ட போகிறாரு. நீங்கள் ஏய் என்னடா பண்ணுற அப்படின்னு பார்க்குறீங்க. ஜங்குக் உங்களோட அந்த இடத்துல அவரோட டங் வச்சு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் ஜங்குக் என்னடா பண்ணுற ஃபீல் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் ஜங்குக் ஏய் ஜங்குக் இப்படி பண்ணாதடா, என்னால் முடியலடா அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஜங்குக் அந்த இடத்துல அவரோட டங் வச்சு என்னமோ பண்ணிகிட்ருக்காரு. நீங்களும் அதெல்லாம் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. தென் ஓகேடா சில குட்டீஸ், இதோடு நான் இந்த ஜங்குக்கோட ஒன் ஷாட் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். தென் இந்த ஒன் ஷாட் திடீர்னு ரெய்னி நைட் எதுக்கு போட்டேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப மந்த் கழித்து மழை பெஞ்சிருக்குடா. ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒன் ஷாட் ஜங்குக்கு போடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த ரெய்னி சீசனோட நீங்கள் இந்த ரெய்னி நைட் ஹாட் டேடி ஒன் ஷாட்டையும் ஃபீல் பண்ணுங்கடா. ஓகேவா சில குட்டீஸ்? தென் இந்த ஒன் ஷாட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் இந்த ஒன் ஷாட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். தென் பாதி பேர் இந்த ஒன் ஷாட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொல்ல வேண்டியது எண்டிங்லேயே சொல்கிறேன்டா, சாரி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ், தட் இஸ் மஸ்ட். ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பாய், லவ் யூ லாட்ஸ்.